இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலில் என்ன சேல்ஸ் பார்த்தீங்கன்னா சிவராஜ் 744 எஃப்இங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரம் என்னன்னுட்டு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த சிவராஜ் 744 எஃப்இ இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2015 மாடலுங்க. ஓனரு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட டயர் பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் அதேமாதிரி உங்களுக்கு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. டிராக்டரோட பெயிண்ட் கண்டிஷன் உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, எங்கே பெயிண்ட் செப்ப கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பரு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டெக்ட் பண்ணி இதேமாதிரி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸும் மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸும் சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம அக்ரிடெக் டீம் ஹெல்ப் பண்ணுவோங்க. இந்த டிராக்டர் மட்டும் இல்லைங்க, அந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு சீட் டில்ருங்க, விதை போடும் கலப்பை மற்றும் ஒரு 5 கொத்து கலப்பை, ஒரு சக்திமான் ரொட்டவேட்ரு, இது 3 தாங்க செட்டாக சேல்ஸ் வந்திருக்குது. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷனுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை, வேணால் நீங்கள் இன்சூரன்ஸு பண்ணிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டரோட கண்டிஷன் பற்றி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸு எல்லாம் தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் தரப்புலேருந்து. நேரில் போய்ட்டு வண்டியை அதை உங்களுக்கு தரவாக செக் பண்ணிங்க. இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, இந்த வண்டியோட சேர்ந்து ஒரு 5 கொத்து கலப்பை, ஒரு சக்திமான் ரொட்டவேட்டர் ப்ளஸ் உங்களுக்கு சீட் ட்ரில்லுங்க, இது எல்லாம் செட்டாக தாங்க சேல்ஸ் கொடுத்துருக்காங்க. 36 பிளேடு ரொட்டவேட்டருங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் இந்த செட்டு இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த செட்டுக்கு ஓனர் கேட்கின்ற விலைமதிக்கு 5,45,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். காண்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் இம்ப்ளிமெண்ட்டை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு சொல்யூஷன் அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.